Hi friends, welcome to Kavin Perfect Tech channel. இந்த ஒரு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா குட்டி அன்பாக்சிங் தான் பண்ண போறோம். சோ என்ன அப்படிங்கறதை நீங்க வந்து thumbnail-லே வந்து பாத்தீங்கன்னா கிளியரா வாட்ச் பண்ணிருக்கலாம். சோ மைக் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். and வந்து பாத்தீங்கன்னா நான் previous வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சொல்லிருந்தேன் like 1 week முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிருந்தேன். நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு subscriber வந்து கமெண்ட் பண்ணிருந்தாரு வாய்ஸ் கிளியரா இருக்க மாட்டேங்குது அப்படினு சொல்லி கமெண்ட் பண்ணிருந்தாரு. சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து மைக் வந்து ஆர்டர் பண்ணிருந்தோம். அந்த டீடைல் வந்து பாத்தீங்கன்னா நான் 1 week முன்னாடி ஒரு வீடியோல சொல்லிருந்தேன். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா गाइस எனக்கு 1 week மேலே ஆயிடுச்சு. இப்போதான் வந்து பாத்தீங்கன்னா மைக் வந்தது. சோ இப்போ வந்திருக்கக்கூடிய மைக் வந்து பாத்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணலாம். அன்பாக்சிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதுல என்னென்ன கொடுத்திருக்காங்க and அது எப்படி யூஸ் பண்றது அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் எந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து அந்த மைக் வந்து ஆர்டர் பண்ணேன் நான் வாங்க இருக்கக்கூடிய மைக்கோட பிரைஸ் எவ்வளவு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்டா விசிட் பண்ண மாதிரி தான் நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க गाइस. அப்பதான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ்க்கு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துரும். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். गाइस இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நான் வாங்கி இருக்கக்கூடிய மைக். சோ இது வந்து பாத்தீங்கன்னா மைக் உள்ள வச்சு வெளிய ஒரு பாக்ஸ் போட்டு பேக்கேஜ் நீட்டா பண்ணிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ அன்பாக்சிங் பண்ண போறோம். சோ அந்த பாக்ஸ் வந்து ஓபன் பண்ணிக்கலாம். ஓபன் பண்ணா அப்படினு சொன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணிருக்கக்கூடிய மைக் வந்து கொடுத்திருந்தாங்க. சோ அந்த பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள பாதுகாப்பா நல்ல சேஃபா வந்து பாத்தீங்கன்னா வெளிய ஒரு பாக்ஸ் போட்டு அந்த பாக்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மைக் வந்து வச்சிருந்தாங்க. சோ இப்போ இந்த பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிடலாம். சோ பிரிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஒரு சின்ன ஒரு குட்டி பேக் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த பேக்ல வந்து பாத்தீங்கன்னா போயா அப்படிங்கறது அவங்க கம்பெனி நேம் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு சுருக்கு பை மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நீட்டான ஒரு பேக்கேஜ் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வெளிய ஒரு பாக்ஸ் அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மைக்கோட பாக்ஸ் அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பேக் மாதிரி கொடுத்து அதுக்குள்ள அந்த மைக் வந்து வச்சிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக் வந்து ஓபன் பண்ணியாச்சு. சோ ஓபன் பண்ணிட்டு உள்ள இருக்கக்கூடிய மைக் வந்து இப்போ நம்ம வெளிய எடுக்கலாம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ்க்குள்ள இருந்து மைக் வந்து வெளிய எடுத்தாச்சு. சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல டீடைலா பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மைக் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா மைக் இருக்கு गाइस. நான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டேன். சோ ஃபர்ஸ்டா இருந்து ஒரு ஆர்வத்தோட வந்து பாத்தீங்கன்னா நான் ஓபன் பண்ணிட்டேன். அதுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா மைக் உள்ள இருக்கு. அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய்ஸ் கேன்சல் பண்றதுக்காக சின்ன ஒரு இது மாதிரி கொடுத்திருக்காங்க गाइस. இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு. அத நான் ஆல்ரெடி போட்டு வச்சிட்டேன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா வயர் வந்து நல்லா நீளமாவே கொடுத்திருக்காங்க. 400 சென்டிமீட்டர் அப்படிங்கறத கொடுத்திருந்தாங்க गाइस. இதுல வந்து பாத்தீங்கன்னா பின் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு அடாப்டர் வந்து கொடுத்திருக்காங்க. அது நீங்க கிளியரா பார்க்கலாம். and வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பாக்ஸ்க்குள்ள இருக்கிறது வந்து வெளிய எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு கவர் மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இது சொன்ன பாத்தீங்களா நாய்ஸ் கேன்சல் பண்றது அதுவும் பாத்தீங்கன்னா அந்த கவருக்குள்ள தான் இருந்தது. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளிய எடுக்கலாம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா DSLR கேமரால கனெக்ட் பண்றதுக்காக ஒரு பின் வந்து கொடுத்திருக்காங்க. and வந்து பாத்தீங்கன்னா அதுல நீங்க கேமரால கனெக்ட் பண்ணும்போது பவர் தேவைப்படும் இல்லையா அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு செல் வந்து கொடுத்திருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் கொடுத்திருக்காங்க गाइस. சோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காலர்ல போடுறதுக்காக சின்ன ஒரு கிளிப் வந்து கொடுத்திருக்காங்க. சோ நீங்க பார்க்கலாம் கிளியரா காமிக்கிற பாருங்க இந்த கிளிப் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இவ்வளவு गाइस இதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. and வந்து பாத்தீங்கன்னா இதுல முன்னாடி சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ராவா அந்த நாய்ஸ் கேன்சல் பண்ற ஸ்பாஞ்ச் வந்து உள்ள கொடுத்திருந்தாங்க. சோ இவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா அன்பாக்சிங். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மைக்ல சின்ன ஒரு அடாப்டர் வந்து கொடுத்திருந்தாங்க பாத்தீங்களா அது எதுக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். சோ நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன் பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேமரா அப்படிங்கிறது இருக்கு. சோ நீங்க மேல சூஸ் பண்ணிட்டீங்க அப்படினா நீங்க கேமரால கனெக்ட் பண்ணும்போது இத ஆன் பண்ணிக்கலாம் गाइस. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பவர் செல் வந்து உள்ள போட்டுருப்போம். அது வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருக்கும். நீங்க இல்ல மொபைல் போன்ல கனெக்ட் பண்றீங்க அப்படினா ஆஃப் அல்லது ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது இருக்கும். அது கீழ கொடுத்துட்டீங்க அப்படினா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போன்ல வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் गाइस. சோ இத வந்து பாத்தீங்கன்னா அந்த அடாப்டர் கொடுத்திருக்காங்க. and வந்து பாத்தீங்கன்னா இந்த மைக் வந்து நம்ம காலர்ல போட்டுக்கலாம். இந்த பின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன்ல இயர்போன் பிளக் பண்ற இடத்துல இந்த பின் வந்து போட்டுக்கலாம். DSLR கேமரா போடுறீங்க அப்படினு சொன்னா இந்த பின் வந்து பாத்தீங்கன்னா இந்த பின்னுக்குள்ள வந்து சொருவினீங்க அப்படினா அது வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிரும் गाइस. சோ பேக் வழியா சொருவினீங்க அப்படினா இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிரும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்ட்ரைட்டா கேமரா DSLR கேமரால வந்து பாத்தீங்கன்னா பிளக் இன் பண்ணிக்கலாம். சோ இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டீடைலா புரிஞ்சிருக்கும். அன்பாக்சிங் and வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாச்சு. சோ गाइस இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மைக் வந்து இப்ப டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சோ எவ்வளவு வாய்ஸ் கிளியரா இருக்கு and எவ்வளவு நாய்ஸ் வந்து கேன்சல் பண்ணுது அப்படிங்கறத இப்ப வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கையில வந்து புடிச்சிருக்கேன் गाइस. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளக் வந்து மொபைல்ல வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். சோ गाइस இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மைக் வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எவ்வளவு கிளியரா இருக்கு அப்படிங்கறத பாருங்க. நான் அந்த வீடியோ எடுத்து முடிச்ச அப்புறம் தான் गाइस நான் வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ண முடியும். சோ எவ்வளவு கிளியரா இருக்கு அப்படிங்கறத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. and நார்மலா எடுத்த வீடியோக்கும் இந்த மைக் போட்டத அப்புறம் எடுத்த வீடியோக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க. ஓகே गाइस இப்போ வந்து பாத்தீங்கன்னா மைக் வந்து என்னோட காலர்ல வந்து செட் பண்ணிக்கிறேன்.
ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மைக் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் செட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளியராகவே கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக் வந்து நான் எதில் ஆர்டர் பண்ணேன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக்கோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா நான் மீஷோ ஆப்பில் தான் கைஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணேன். ஸோ மீஷோ ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 rupees வந்து டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் மீஷோ ஆப்பில் வந்து ட்ரெஸ் மட்டும் தான் ஆர்டர் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணலான்னு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மைக் வந்து சர்ச் பண்ணும்போது இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஸோ இந்த மைக்கோட ப்ரைஸ் பார்த்தாங்க கைஸ், டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 rupees வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் ஃபஸ்ட் ஆர்டர் அப்படிங்கிறதுனால 100 rupees வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 400 rupees தான் கைஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தான் கைஸ் கொடுத்தாங்க. எதுவும் டெலிவரிக்கு எதுவும் அமௌண்ட்லாம் வாங்கல. ஸோ அந்த மைக்கோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 rupees. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 rupees வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 499 rupees தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியராகவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான் இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப குறைவாக இருந்தது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் சூஸ் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிட்டேன். இந்த ஒரு அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் எவ்வளோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மோர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாமே லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.